வணக்கம் நண்பர்களே, உங்கள் கிரிஷ். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம அழகான ஃபவுண்டன் செய்ய போகிறோம். என்ன ஃபவுண்டன் இப்போ நம்ம பார்க்கலாம். இங்கே வந்து அழகான ஃபவுண்டன் செய்ய போகிறோம். வெறும் 55 ரூபா கூட இல்லை, 15 ரூபா செலவில் ஈஸியான வாட்டர் பம்ப் நம்ம வீட்டிலே எப்படி பண்ணலான்னு வீடியோக்குள்ளே பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த ஃபவுண்டன் எப்படி ஒர்க் ஆகுதுன்னு பார்த்துக்கலாம். வீடியோக்குள்ளே பார்த்தீங்கன்னா ப்ளூ கலரை வச்சு தான் நம்ம செய்வோம். ப்ளூ கலர் பார்த்திங்கன்னா ரொம்ப குட்டியாக இருக்குது. நான் ஒயிட் கலரில் செஞ்சுருப்பேன். ஒயிட் கலர் டப்பாட்டம் இருக்கும். ஓகே, வாங்க அந்த சின்ன ஷார்ட்டை பார்த்துட்டு வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு செய்யறதுக்கு என்னென்னலாம் தேவைன்னு இப்போ நம்ம பார்க்கலாம். இப்போ இந்த மாதிரி ஒரு வேஸ்ட் டப்பா எடுத்துக்கோங்க. இது நல்லா ஸ்ட்ராங்காகவே இருக்கும். இதே மாதிரி ஒரு டப்பா எடுத்துக்கோங்க. அப்புறம் நெக்ஸ்ட் வந்து 9 வோல்ட் HW பேட்டரி எடுத்துக்கோங்க. இதில் தான் நம்ம ஒயர் கனெக்ஷன் கொடுக்க போகிறோம். நீங்கள் வந்து சின்ன பேட்டரியில் எடுத்திங்கனால பத்தாது. 9 வோல்ட்டு அப்புறம் அதோட கனெக்டர் எடுத்துக்கோங்க. then பார்த்திங்கன்னா ஒரு ஆன ஸ்விட்ச் எனக்கு வேணும்னு எடுத்துக்கிட்டால் உங்களுக்கு வேணால் எடுத்துக்கோங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு டீலோ பாட்டில், வேஸ்ட் டீலோ பாட்டில் எடுத்துக்கோங்க. இதை வச்சு தான் நம்ம இப்போ செய்யவே போகிறோம். இதுதான் நமக்கு ரொம்ப மெயின். அப்புறம் இதுவும் மெயின் தான். இதெல்லாம் பார்த்திங்கன்னா வாட்டர் பம்ப்பு. இதெல்லாம் தான் நம்ம இப்போ செய்ய போகிறோம். நெக்ஸ்ட்டு அதை கனெக்ட் பண்ணுறதுக்கு ஒரு எக்ஸ்ட்ரா ஒயர், அப்புறம் இந்த மாதிரி ஒரு ஸ்ட்ரா. எதுக்கு ஸ்ட்ரான்னு கேட்டிங்கன்னா, இதை வாட்டர் பம்பில் போய் போடுறதுக்கு வாட்டர் பம்போட டியூப் எனக்கு கிடைக்கல. ஸோ அதனால தான் போட்டிருக்கேன். சால்ட்ரிங் யூஸ் பண்ணி இங்கே வாட்டர் பெருசாக யூஸ் போட்டுவாங்க. ஏன்னா கம்பியை சூடு பண்ணி போட்டுக்கணும். நான் கம்பியை யூஸ் பண்ணி தான் போட்டேன். போட்டுட்டு ஸ்ட்ரா உள்ளே வர மாதிரி இருக்கணும். ஓகே, இதெல்லாம் வச்சு நம்ம செய்ய முடியும். நீங்க வந்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம க்ளூ போட்டு ஒட்ட போகிறதில்ல. இந்த மாதிரி ஃபெவிக்கோல் 5 ரூபா ஃபெவிக்கோல் போட்டால் இன்றைக்கி நம்ம ஒட்ட போகிறோம். ஏன்னா பார்த்திங்கன்னா க்ளூ வந்து அந்த டப்பில் படும்போது தண்ணி ஊற்றிட்டா க்ளூ வந்து போயிடும். ஃபெவிஸ்டிக் வந்து அவ்வளோ சீக்கிரத்தில் போகாது. அதனால தான் இப்போ நான் ஃபெவிஸ்டிக் எடுத்திருக்கேன். இங்கே பாருங்கள், நான் 3 எடுத்திருக்கேன். இன்னும் தேவைப்படும், நான் வச்சுருக்கேன். அதனால் இப்போ நம்ம இதை இப்படி செய்ய போகிறோம். இந்த கேமரா தொடச்சிட்டேங்க பாருங்கள். ஓகே, இது வந்து 5 ரூபா நான் 3 வாங்கியிருக்கேன். வந்து இப்போ எப்படி செய்யலாம்னு வீடியோக்குள்ளே பார்க்கலாம்.
எரிச்சிடுது. அது அப்படி இருக்கக்கூடாது. ஒயிட் கட்டை வச்சு செஞ்சு அதை நிறைய கல்லெல்லாம் போட்டு நம்ம டிசைன் பண்ணிக்கலாம். நீங்கள் இப்போ இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துனாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஓகே காய்ஸ், அடுத்த வேலை உங்களுக்கு சந்திக்கிறேன். அது வரையும் உங்களுடைய பெறுவது